ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு ஸ்டெப்லைசர் வீணாக போயிடுச்சு. இங்கே ரெட் எரியும், இங்கே க்ரீன் எரியும். லைட்டு ரெட்டு மட்டும்தான் எரியுது, க்ரீன் எரிய மாட்டேங்குது. க்ரீனும் எரிஞ்சால் தான் ஸ்டெப்லைசர் வேலை செய்யும். நீங்கள் பாருங்கள், ரெட்டு மட்டும்தான் எரியுது. க்ரீன் எரியல. இதை நம்ம இன்றைக்கி பிரித்து வேலை பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த ஒயரு விட்டுருச்சு. நான் இப்போ ஜாயின் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம போட்டு பார்க்கலாம். இதை ஃபிட் பண்ணிவிட்டு போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒயர் மட்டும் ஜாயின் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பச்சை லைட்டும் எரியுது ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஒயரை மட்டும் ஜாயின் பண்ணேன். ஒயர் ஜாயின் பண்ணுறது நான் ஒத்த கையில் வீடியோ பிடிக்கிறதுனால போட முடியல.